அனைவருக்கும் வணக்கம். இது பிகின் ஸ்டடீஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு 11ஆம் பாடம். இதில் உள்ள எடுத்துக்காட்டு 11.16 அல்லது எக்ஸாம்பிள் 11.16. இதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். இந்த இருக்குது எடுத்துக்காட்டு 11.16. கீழ்காணும் சார்பு ஒரு நிகழ்தகவு நிறை சார்பினை குறிக்கிறது என்க. இது வந்து நிகழ்தகவு நிறை சார்பு கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து நம்ம இந்த சியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்புறம் சராசரி மற்றும் பரவற்படியை கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். நம்மளுக்கு நிகழ்தகவு நிறை சார்பு கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள இந்த சியோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு தெரியும் நிகழ்தகவு நிறை சார்பு அப்படின்னா இங்கே உள்ள எல்லா எக்ஸோட மதிப்பையும் நம்ம இந்த எஃப்ஆஃப்எக்ஸோட மதிப்பை சம் பண்ணோம் அப்படின்னா, அதாவது சமேஷன் ஆஃப் எஃப்ஆஃப்எக்ஸ் ஈக்குவல் டு 1 அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எக்ஸோட ஒவ்வொரு மதிப்புக்கும் நம்ம ஃபஸ்ட்டு எஃப்ஆஃப்1 அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு c² இருக்கும். அடுத்து அப்படியே எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு சம் பண்ணுறோம். ப்ளஸ் 3c² ப்ளஸ் 4c² ப்ளஸ் c ப்ளஸ் 2c இதெல்லாம் கூட்டினா நம்மளோட ஆன்சர் வந்துட்டு 1ன்னு வரணும். ஃபஸ்ட்டு நம்ம c² இருக்கிறதெல்லாம் கூட்டணும். இங்கே ஒரு c² இருக்குது. 1 ப்ளஸ் 2 3 3 ப்ளஸ் 3 6 6 ப்ளஸ் 4 10 10c² ப்ளஸ் இங்கே ஒரு சி இங்கே 2c அப்போ 3c ஈக்குவல் டு 1. இந்த 1 வந்துட்டு நம்ம லெஃப்ட் சைடு கொண்டு வர போகிறோம். இங்கே 10c² ப்ளஸ் 3c 1 இங்கிட்டு வந்தால் -1 ஈக்குவல் டு 0ன்னு வரும். நம்மளுக்கு ஈருறுப்பு கோவை கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம சால்வ் பண்ணி இந்த சியோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எப்படின்னா நம்ம என்ன பண்ணால் இந்த 3 வந்துட்டு 2 இதாக பிரிக்கணும். அதாவது இதை இப்போ 3 வந்துட்டு 5 2 5 - 2 என்னது 3ன்னு வருமா? இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்த 10 - 1 10 - 1 பெருக்குனா நம்மளுக்கு என்னது -10. இப்போ என்னென்னா இந்த 2 தான் பெருக்குனா நம்மளுக்கு -10 வரணும். எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். 2 நம்பரை பெருக்குனா -10 வரணும். அந்த 2 நம்பரை கூட்டணும் அப்படின்னா 3 வரணும். ஓகேவா? இந்த மாதிரி பிரிக்கிறோம். இப்போ பாருங்கள் 5 × 2 10ன்னு வருது -10. அதே மாதிரி நம்மளுக்கு இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 3 வருது. அடுத்து நம்ம என்ன பண்ணால் 10c² இருக்கா, அதை நம்ம 10cயால் இந்த ரெண்டையும் வகுத்துடணும். 10cன்னு போடுறேன். இப்போ இதை கேன்சல் பண்ணால் ஓரஞ்சு 5 ஈரஞ்சா 10 இங்கே ஓரன் 2 ஐ2 10. அப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபேக்டர்ஸ் 2 காரணி கிடச்சிருக்கு. என்னென்னா 2c ப்ளஸ் 1 இது வந்து ப்ளஸ்ஸு, இங்கே நம்மளுக்கு 1ன்னு இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 5c - 1 2c ப்ளஸ் 1 5c - 1 ஈக்குவல் டு 0. இப்போ இந்த டேர்ம் 0வாக இருக்கலாம் அல்லது இது 0வாக இருக்கலாம். நம்ம 2c + 1 ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிறோம், அல்லது 5c - 1 ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கணும். இப்போ இது 0வாக இருந்துச்சுன்னா 2c ஈக்குவல் டு -1ன்னு வரும். c ஈக்குவல் டு -1/2 இது வந்து இன்ட்டில் இருக்கனால இங்கிட்டு வகுத்தல வருது. அதே மாதிரி இது வந்துட்டு 5c ஈக்குவல் டு 1ன்னு வரும். மைனஸில் இருக்குது, இங்கிட்டு ப்ளஸில். c ஈக்குவல் டு இன்ட்டில் இருக்கிறது இங்கிட்டு வகுத்தல வரும் 1/5. ஓகேவா? ஆனால் நம்ம வந்துட்டு ப்ளஸில் இருக்கிறது தான் எடுத்துக்கிறோம். அப்படின்னா இது வந்துட்டு நிகழ்தகவு நிறை சார்பாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னவாக இருக்குன்னா எந்த ஒரு எஃப்ஆஃப்எக்ஸோட மதிப்பு வந்துட்டு 0வை விட பெருசாக தான் இருக்கும் இப்படின்னு கண்டிஷன் இருக்குது. ஸோ நம்மளுக்கு இப்போ -1/2ன்னு கொடுத்தோன்னா எல்லாமே நம்மளுக்கு இருக்க மதிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே இப்போ 2c² இந்த மாதிரி தான் இருக்குது. எந்த மதிப்புக்குமே மைனஸ் முன்னாடி இல்லை. இப்போ நம்மளுக்கு அந்த மதிப்புலலாம் மைனஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம இதை தான் எடுத்துருக்கணும். ஏன்னா மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். நம்மளுக்கான என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெறும் 2c² கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், சிலது வந்துட்டு 2c வெறும் c கூட இருக்குது. அப்போ முதல்ல நம்மளுக்கு ப்ளஸ் தான் வரணும். ஓகேவா? அதனால் நம்ம வந்துட்டு ப்ளஸ் இந்த மதிப்பை எடுக்கிறோம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நிகழ்தகவு நிறை சார்பு இப்படி இருக்குது. இப்போ நம்ம சியோட மதிப்பு 1/5 அப்படின்னு இதில் போட போகிறோம். சிக்கு பதிலாக 1/5ன்னு போட்டோன்னா c² என்ன வரும்? 1 பண்ணோம் 5 பண்ணோம் 1 பண்ணால் 1 5 பண்ணால் 25. அதே மாதிரி இங்கே 2c² இருக்குது 2/25. அதாவது நம்மளோட c² மதிப்பு என்னென்னா 1/25. இதை வந்துட்டு பெருக்கிக்கிட்டே வரணும், அவ்வளோதான்.
3c² என்ன போடுவோம்? 3/25. 4c² 4/25. அப்புறம் வெறும் சீன் மட்டும் இருக்குது. சியோட மதிப்பு 1/5ன்னு போடணும். அடுத்து 2c 2/5. அவ்வளோதான். நம்ம சராசரியும் பரவற்படியும் கண்டுபிடிக்கணும். சராசரிக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா E of x equal to x into f of x. இப்போ நம்ம வந்துட்டு f of x கூட எக்ஸை வந்துட்டு பெருக்கிட்டு அந்த ஒவ்வொரு இதையும் நம்ம வந்துட்டு சம் பண்ணணும். ஓகேவா? இதுதான் வந்துட்டு நம்மளோட சராசரி. அப்புறம் பரவற்படினா என்னென்னா v of x e of x square minus e of x the whole squareன்னு இருக்கும். இதான் வந்துட்டு ஃபார்முலா. இந்த 2 ஃபார்முலா தெரிஞ்சால் நம்ம வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே நம்மளுக்கு e of x ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா x ஸ்கொயர் இன்ட்டு f of x. இதை வந்துட்டு சம் பண்ணுறது தான். எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கனால இது வரும். இங்கே எக்ஸுன்னு இருக்கனால இங்கே எக்ஸ் மட்டும் இருந்தது. ஓகேவா? அடுத்து அதே மாதிரி இது e of x தானே. ஸோ x இன்ட்டு f of xன்னு வரும். இதை வந்து சம் பண்ணுறது. இங்கே ஸ்கொயர் இருக்கனால ஸ்கொயர், வெளியே இதுக்கு ஸ்கொயர் இருக்குது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு x இன்ட்டு f of x என்னன்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். x² இன்ட்டு f of xன்னு கண்டுபிடிச்சி இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சாதான் நம்ம ஃபார்முலாவில் போட்டோன்னே ஆன்சர் வந்துடும். இப்போ பாருங்கள், எக்ஸையும் f of xையும் எழுதியிருக்கேன். இதில் நம்ம x இன்ட்டு f of xும் x² இன்ட்டு f of xும் கண்டுபிடிக்கணும். அதாவது வேறு ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். x இன்ட்டு f of xனா 1ஐயும் 1/25 பெருக்கினா நம்மளுக்கு என்ன வரும்? அதே 1/25 தான். அடுத்து 2ஐயும் 2/25 பெருக்கிறோம். மேலே உள்ளதை மட்டும் பெருக்கினா போதும், தொகுதியில் உள்ளதையும். 2 2 4/25. அடுத்து இதை பெருக்க போகிறோம். 3 3 பெருக்குனா 9/25. இங்கே 4 4 பெருக்குனா 4 16/25. இங்கே ஓரஞ்சு 5/5. இங்கே 6 12/5. அடுத்து x² இன்ட்டு f of xனா இதை ஃபஸ்ட்டு 2 தடவை ஸ்கொயர் பண்ணிவிட்டு இதோட பெருக்கணும். 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 1ஐயும் 1/25 பெருக்குனா 1/25. 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 4ஐயும் 2ஐயும் பெருக்குனா 8/25. 3 ஸ்கொயர் பண்ணால் 3 9 இன்ட்டு 3 27/25. அதாவது வேறு ஒன்றும் இல்லை, இந்த இருக்குது பார்த்தீங்களா, x இன்ட்டு f of x, இது கூட ஒரு எக்ஸை பெருக்கணும். அவ்வளோதான். x² இன்ட்டு f of xனா ஒரு எக்ஸை மட்டும் எக்ஸ்ட்ரா பெருக்கணும். ஓகேவா? அப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இதையும் மட்டும் பெருக்குவோம். 4 இன்ட்டு 16. 4 இன்ட்டு 16னா 64/25. அடுத்து 5 இன்ட்டு 5 25/5. இங்கே 6 இன்ட்டு 12. 6 12 72/5. இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கூட்ட போகிறோம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே சம் தான் தேவை. சமேஷன் ஆஃப் இது வந்து f of x, இது x இன்ட்டு f of xை சம் பண்ணுறோம். இங்கே x² இன்ட்டு f of xை சம் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் கூட்டணும். நம்ம வந்துட்டு எல்லாத்துக்கும் பாருங்கள், பகுதியில் வந்துட்டு ஒரே நம்பர் இருந்தால் நம்ம ஈஸியாக கூட்டிடலாம். எப்படி மேலே உள்ளதை மட்டும் கூட்டிக்கலாம். இங்கே நம்மளுக்கு 25 வேணும், அதாவது 5ஆல் பெருக்கிறோம். அப்படின்னா நம்மளுக்கு கீழே 25 வந்துருமா? மேலே 1 இன்ட்டு 5 5. அதே மாதிரி இங்கே 5ஆல் பெருக்கிறோம். 5 25, இங்கே 2 10. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு 25 தான் தேவை பகுதியில். ஸோ 5ஆல் பெருக்கிக்கிறோம். மேலேயும் கீழே ரெண்டையுமே நம்ம ஒரே 5ஆல் பெருக்கணும். 5 இன்ட்டு 12 60. இங்கே 25, 5 25. இங்கே அதே மாதிரி பண்ணோன்னா 25, இங்கே 25 5 125. இங்கே நம்மளுக்கு என்ன வரும்? 25. இங்கே 2 10க்கு 0, மீதி 1, 7 35 1 36. இப்போ இதெல்லாம் கூட்டுறோம். ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், மேலே உள்ளதெல்லாம் கூட்டுறோம். 1 2 3 6 10 15 15 15 10 25. 25 எல்லாத்துக்கும் பையில் நம்மளுக்கு என்ன இருக்குது? 25 தான் இருக்குது. ஸோ கேன்சல் ஆனால் 1. இது வந்து நிகழ்தகவு நிறை சார்புனா f of x 1ன்னு வரும், அதற்குரிய ஆன்சர். இப்போ இதெல்லாம் சம் பண்ண போகிறோம்.
பையில் நம்ம 25ன்னு போட்டுக்கலாம். 1 1 4 5 5 9 14 14 16 30 30 + 25 55 55 + 60 115. அடுத்து இங்கே இதெல்லாம் ப்ளஸ் பண்ணுறோம். 1 8 9 9 + 27 36 36 + 64 100. 100ஐயும் 125ஐயும் கூட்டினோன்னா 225. 225ஐயும் 360ஐயும் கூட்டுறோம். கூட்டினா என்ன வருதுன்னு பாருங்கள், 585. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம இப்படி சம் பண்ணால் போதும். இப்போ நம்ம அந்த ஃபார்முலாவில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சராசரி வந்துட்டு சமேஷன் ஆஃப் x × f(x) அதுதான் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே கண்டுபிடிச்சிட்டோம். என்னது 115/25. இதை வந்துட்டு அடி கொடுத்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 5 வாய்ப்பாடில் பண்ணலாம். 5 × 25 2 × 10 3 × 15. இப்போ 5ஆல் அடி கொடுத்தோன்னா 1 5 4 5 20. அப்புறம் மீதி 3 இங்கே 0 சேர்த்துக்கிறோம். 6 5 30. அப்போ 4.6. அடுத்து இதுக்கு பண்ணுறோம். இங்கே என்னன்னு பாருங்கள், சமேஷன் ஆஃப் x² × f(x). x² × f(x) என்னென்னா 585/25. அப்போ 585/25 மைனஸ் சமேஷன் ஆஃப் x × f(x) த ஹோல் ஸ்கொயர். x × f(x) வந்து 115/25. அதுக்கு ஸ்கொயர் பண்ணணும். இதை வந்துட்டு ஸ்கொயர் பண்ணிக்கணும். நம்ம இதை வந்துட்டு சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு மைனஸ் பண்ணிக்கலாம். 5 5 25 1 5 1 5 35 7 5 35. திரும்ப 5ஆல் அடி கொடுத்தோன்னா 2 5 10 17ன்னு இருக்கும். 3 5 15 2 மீதம் இருக்குமா 0. அப்போ 20. 4 5 20. அப்போ 23.4 மைனஸ் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இதுக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணது தான். 4.6ன்னு வந்துச்சு. 4.6 நம்மளுக்கு இங்கே ஸ்கொயர் இருக்குது. ஸோ அதை வந்து ஸ்கொயர் பண்ணணும். 23.4 இதை நம்ம ஸ்கொயர் பண்ணோன்னா சைடில் நம்ம பண்ணிக்கலாம். 6 6 36க்கு 6 மீதி 3 6 நாங்கள் 24 24 3 27. 6 4 24க்கு 4 மீதி 2 4 16 16 2 18. 6 11க்கு 1 மீதி 1 8 1 9. இந்த ஒரு 2 இருக்குது. 9 2 11க்கு 1 இன்னொரு 1 இருக்குது. ஸோ 1 1 2. அப்போ நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னா 21.16. இப்போ 23.4லேருந்து 21.16 கழிக்கணும். இங்கே 4னா நம்ம 0 எத்தனை நாள் சேர்த்துக்கலாம்ல. 23.40 21.16. இங்கே 10ன்னு எடுத்துக்கிட்டோன்னா 10லேருந்து 6 கழிச்சா 4. இங்கேருந்து 1 கேட்டோன்னா என்ன வரும் 3ன்னு இருக்கும். 3ல் 1 போச்சுன்னா 2. 3ல் 1 கழிச்சா 2. இங்கே 0 வந்துடும். அப்போ 2.24. இதுதான் வந்துட்டு பரவற்படி. அவ்வளோதான், நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதோட இந்த சம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.